ஹாய்ங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இது வந்து நம்ம செடியில பூத்த பூ ரொம்ப அழகா இருக்குல்ல. இன்றைக்கி பாப்பாவுக்கு லஞ்சுக்கு என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, புளி சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தாங்க அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதே லஞ்ச் பாக்ஸ் பண்ணியாச்சு. வேர்க்கடலைலாம் போட்டு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. உருளைக்கிழங்கு ஃப்ரையும் நல்லா தாங்க இருந்தது. கொஞ்சம் காரமாக நல்லாயிருக்கும். ரொம்ப காரம் இல்ல, நல்லாயிருக்குங்க புளி சாதத்துக்கு. அதுக்கப்புறம் காலையிலக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுத்தேன். சாப்பிட்டு அம்முக்குட்டி ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. ஸோ லஞ்ச் பாக்ஸ் ரெடி. ஓகே, பாய்.